வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நாங்கள் நம்ம வீட்டு சமையலில் வந்து ஒரு குட்டி சாப்பாடு டக்குன்னு ரெடி பண்ணுறது எப்படின்னு தான் காட்ட போகிறேன். இங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள் பேஷன் ஃப்ரூட், இங்கே பாருங்கள் எப்படி அழகாக காய்ச்சி தொங்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி வந்து இந்த பேஷன் ஃப்ரூட் இலையை வச்சு நாங்கள் எப்படி ஒரு சாப்பாடு அதாவது ஒரு கீரை, ஒரு சுண்டல் ஒன்று, ஒரு சம்பல் ஒன்று செய்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் இதுக்கு வந்து என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், இங்கே பாருங்கள், அதாவது இந்த பேஷன் ஃப்ரூட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி இந்த கொழுந்து இருக்கும், அதாவது பிஞ்சு இலை இருக்கும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி இலை இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிஞ்சு இலை வந்து நான் வந்து ஆய போகிறேன். நான் பிச்சு சரியா நல்ல ஃப்ரெஷ் லீவ்ஸாக இருக்கும். இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து நல்லா கொழுந்து. இங்கே பாருங்கள், இது வந்து நல்ல ஃப்ரெஷ்ஷான இலைகள். இந்த பாருங்கள். ரைட், வாங்க இப்போ இதை எப்படி அரிஞ்சு வச்சுருக்கிறதுன்ற பார்க்க போகிறோம். சரி, இப்போ பாருங்கள், நான் அந்த பிச்சுட்டு வந்த அந்த பேஷன் ஃப்ரூட் அந்த இலைகள் இருக்குது தானே, அதை வந்து இங்கே பாருங்கள், நான் இப்படி மெல்லிஸாக இந்த பாருங்கள், இப்படி நான் நல்லா மெல்லிஸாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள், சரியா? அதோட இங்கே பாருங்கள், நான் ஏற்கனவே இங்கே நான் உங்களுக்கு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள், சின்ன வெங்காயம், கொஞ்சம் தக்காளி, கொஞ்சம் பச்சை மிளகாய். சரியா? ரொம்ப போட தேவையில்ல, சாதுவாக இருந்தால் போதும். இப்போ நாங்கள் இந்த அரிஞ்சு வச்சுருக்கிற இந்த பேஷன் ஃப்ரூட் இந்த கீரை இருக்குது இல்லையா, அதை வந்து நாங்கள் இதில் போட போகிறேன். இது வந்து பச்சையாக தான் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். இதை வந்து குக் பண்ணுறது இல்லை, எண்ணெய் விட்டு தாளிச்சோ அது எதுவுமே செய்ய போகிறதில்ல. இந்த பாருங்கள், அதோட நான் இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலாக சேர்க்க போகிறேன். என்னென்னு சொன்னால், இங்கே பாருங்கள், நான் ஃப்ரெஷ்ஷாக என்னோடய கார்டன்லேருந்தே நான் பிச்சு வச்சுருக்கிறேன். இந்த பாருங்கள், இந்த வல்லாரை இலைகள். இந்த பாருங்கள், இந்த வல்லாரை இலைகளை நான் இப்போ பிச்சு வச்சுருக்கிறேன். இதையும் நான் வந்து மெல்லிசாக அரிஞ்சு நான் பேஷன் ஃப்ரூட் இந்த கீரையோடு வந்து நான் அந்த இலைகளோட அரிஞ்சு வச்சுருக்க இலையோடு நான் இங்கே வந்து சேர்க்க போகிறேன். இதை எப்படி மிக்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறது உங்களுக்கு நான் சொல்லி காட்டுறேன். ரைட், ஓகே. இப்போ பாருங்கள், நான் வந்து பேஷன் ஃப்ரூட் கீரை அதோடு வந்து நான் பிச்சு வச்சுருக்கேன் இந்த வல்லாரை கீரை இருக்குது இல்லையா, அதையும் வந்து நான் இதில் ஆட் பண்ணிவிட்டேன். இந்த பாருங்கள், அரிஞ்சு நான் போட்டிருக்கேன். இப்போ இதில் வந்து நான் கொஞ்சமாக உப்பு தண்ணி, நீங்கள் உப்புத்தூள் யூஸ் பண்ணிக்கிறதுனாலும் பரவாயில்ல. இங்கே பாருங்கள், கொஞ்சமாக விட்டுக்கலாம். ரைட், போதும். அடுத்தது வந்து லெமன் ஜூஸ் வந்து போட்டிங்கன்னா தான் நல்லா டேஸ்டியாக இருக்கும். நம்ம தக்காளி போட்டுனாலும் பரவாயில்ல, லெமன் ஜூஸ் வந்து கொஞ்சம் போட்டுக்குவோம். இங்கே பாருங்கள், லெமன் ஜூஸ் நான் கொஞ்சம் இப்போ பிழிஞ்சு விடுறேன். அப்போ நல்ல வாசமாகவும் இருக்கும், அதே நேரம் நல்ல ஒரு டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போது வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னால், இங்கே பாருங்கள், இதில் நான் கொஞ்சமாக தேங்காய் ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் அதையும் நான் வந்து இதில் ஆட் பண்ண போகிறேன். இந்த பாருங்கள், நம்ம வந்து தேங்காய் வந்து பச்சையாக சாப்பிடலாம், ஒன்றுமே பிரச்சனை இல்லை, நல்லாவே பச்சையாக சாப்பிடலாம். இங்கே பாருங்கள், நான் துருவின ஃப்ரெஷ்ஷான தேங்காய் அதையும் நான் இதில் போட்டுட்டேன். இப்போது நான் இதில் எல்லாம் போட்டாச்சு. இப்போது நல்லா இங்கே பாருங்கள், கையிலே நல்லா இதை இப்படி பிசையணும். இங்கே பாருங்கள், அந்த பிசைகிற நேரமே அந்த சின்ன வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், லெமன் ஜூஸ், உப்பு எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக இந்த 2 லீவ்ஸோடையுமே வந்து செட் ஆகிரும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, இந்த பேஷன் ஃப்ரூட் இலைகள் வந்து சொல்லுவாங்க, இந்த ப்ரெஷரை வந்து கண்ட்ரோல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால வந்து இதை வந்து எப்படின்னு சொன்னால், அடிக்கடி உணவில் வந்து சேர்த்துக்கக்கூடாது. இதை வந்து மாதத்துக்கு ஒரு தடவை மாதிரி சாப்பிடலாம். வல்லாரைக்கீரை சாப்பிடலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் பேஷன் ஃப்ரூட் வந்து நம்ம அடிக்கடி வந்து சேர்த்துக்கிறது அவ்வளோ நல்லதில்லைன்னு நினைக்கிறேன். எனவே நாங்கள் வந்து இப்படி ஒரு மாதத்துக்கு ஒரு முறை ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கீரையாக நம்ம வந்து செஞ்சு சாப்பிடலாம். ஓகே, இப்போ இந்த பேஷன் ஃப்ரூட் வித் வல்லாரைக்கீரை இந்த பச்சை சம்பல் வந்து ரெடி ஆகிருச்சு. இப்போ நாங்கள் இதை வந்து சோறோடு சாப்பிடலாம், ரொட்டியோடு சாப்பிடலாம். நல்லா டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் ஒருக்கா வீட்டில் செய்து பாருங்கள். அதாவது வீட்டில் நம்மளுக்கு வெஜிடபிள்ஸ் எதுவும் இல்லை அப்படிங்கிற போது வந்து நம்மளுக்கு இது இருந்துச்சுனாலே போதும், ரொம்ப சிம்பிளான ஒரு டிஷ் ஒன்று நாங்கள் ரெடி பண்ணிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே. ஓகே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.